Hare Krishna. Kamalaji, audio video clear kama? Clear Mataji. Okay, thank you. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 12 சாப்டர் 12 படிக்கலாம். பக்தி யோகத்தோடைய பக்தி சேவைக்கு கடைசி சாப்டர். முதல்ல 6 சாப்டர் கர்ம யோகம் படித்தோம். செகண்ட் 6 சாப்டர் இப்ப பக்தி யோகம் முடிய போறது. இன்னையோட பக்தி யோகம் தான் இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலா நம்ம அல்டிமேட் கோல் என்ன? பக்தி யோகத்தை தான் ரீச் பண்ணணும். பக்தி சேவை பண்ணிட்டு பக்தி யோகத்தை ரீச் பண்றது தான் அல்டிமேட் கோல். அதுக்கு ஏன் ஞான யோகம் லாஸ்ட்ல வச்சிருக்கிறது அப்புறமா சொல்றேன். உங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். கர்ம யோகத்தினுடைய கண்டினியூவேஷன் தான் ஞான யோகம். அந்த ஞான யோகம் புரிஞ்சுக்கணும்னா பக்தி யோகம் இருந்தா தான் ஞான யோகத்தை புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் பக்தி யோகம் சென்டர்ல வந்துருக்கு. ஓகேயா? பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ஓகே. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवाद पाश्चात्य देश तारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोप कुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकज नाभाय नमः पंकज मालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் 12 20 ஸ்லோகம் தான். அர்ஜுனனின் விசாரணை உருவ வழிபாடா அருவ வழிபாடா? இது ஸ்லோகம் கம்மியா இருக்கு பக்தி யோகத்துல லாஸ்ட் சாப்டர். இருந்தாலும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். உருவ அல்லது அருவ வழிபாடு. உருவத்தை வச்சு வழிபடுறதா இல்லைன்னா மனசுக்குள்ளேயே நம்மளாவே தியானிச்சுட்டு அருவத்தை வழிபடுறதா? பக்தியின் முற்போக்கு நிலைகள். அப்புறம் பகவான் கிருஷ்ணருக்கு யாரெல்லாம் பிடிக்கும்? மம பிரியக, எனக்கு பிடித்தமானவர்கள், அந்த மாதிரி பண்றவாள்லாம் சொல்றாரு. அது 13வது ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கிறது 20வது ஸ்லோகம் வரைக்கும் மம பிரியகன்னு சொல்லிட்டு இருப்பார். ஸோ கிருஷ்ணருக்கு யாரெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாக்க அதை ஒரு எஸ்ஏ எழுதணும். லெவல் 2 எல்லாம் போனீங்கன்னாக்க அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். 13ல இருந்து 20 ஸ்லோகம் நல்லா தெரிஞ்சாக்க அந்த ஆன்சர் எழுதலாம். ஓகே, இன்னைக்கு நேற்றுக்கு என்ன படிச்சோம்? ரீகேப் ஆஃப் 11th சாப்டர் விஸ்வரூப தரிசனம் பார்த்தோம். அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வையை வழங்கிய பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சம் முழுவதும் விரிந்துள்ள தனது எல்லையற்ற ரூபத்தை காட்டினார். இவ்வாறாக அவர் தனது தெய்வீக தன்மையை தெளிவாக நிலைநிறுத்தினார். மேலும் அனைத்து அழகுடன் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவரால் இந்த ரூபத்தை காண முடியும். ஓகே, இன்னைக்கு படிக்கப்பட்ட சாப்டர் 12. அதுக்கு ஒரு முன்னோட்டம் சொல்லிடுறேன். பகவான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. எனவே ஆன்மீகத்தின் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமியை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோம். தெய்வீக குணங்களை வளர்த்துக் கொள்கிறது. அந்த மாதிரி அந்த பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள். பக்தி யோகத்தின் கடைசி அத்தியாயம். பக்தி யோகம் தெரிந்து கொள்ள இதை விட வேறு அத்தியாயம் இல்லை. மொபைல் போன் இருக்கும், சிக்னல் கிடைக்கவில்லை என்றால் அது வேஸ்ட். அதே மாதிரி பக்தி யோகத்துக்கு நமக்கு சிக்னல் என்ன? நவவித பக்தி. இந்த நவவித பக்தி நமக்கு வந்துச்சுனாக்க நம்ம ஈஸியா இதுங்களா. அதை விட எல்லாத்தையும் விட நவவித பக்திக்கும் முன்னாடி போறதுக்கு ஈஸியஸ்ட் வே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்களாம் பண்ணிட்டு இருக்கேன். சாண்டிங் த மகா மந்திரா. ஓகே, நிஷ்காம கர்ம யோகா. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பக்தி தொண்டை எப்படி ஆரம்பிக்கிறோம்? முதலில் சாண்டிங் த மகா மந்திரா. 1 வாட்டி 2 வாட்டின்னு சொன்னேன். இன்னைக்கு 12வது சாப்டர் வந்தாச்சு. எல்லாரும் 12 ரவுண்டு இல்லாட்டாலும் அட்லீஸ்ட் 10 ரவுண்டு வரைக்கும் வந்திருக்கணும். இன்னைக்கு வந்துட்டீங்கன்னாக்கா நீங்க சீக்கிரம் முன்னேற முடியும். இல்ல பரவாயில்ல அப்படின்னு நான் 2 தான் பண்றேன் 4 தான் பண்றேன்னா ஒண்ணுமே தப்பு இல்லை. பெட்டர் லேட் தென் நெவர். பண்ணாம இருக்கிறத விட
பண்றவாள்லாம் ஒஸ்தி தான் இல்லையா? கிருஷ்ண பக்தியில ஒசந்து வருவா. எஸ்மா 12.1 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Om Shri Paramatmane Namaha. Atha Dvadashodhyayah Bhakti Yoga Arjuna Uvacha Evam Satata Yuktaye Bhakta Swam Paryupasate Echapyaksharam Avyaktam Tesham Ke Yoga Vittamaha. எது சரியானது என்பதை அர்ஜுனன் அறிய விரும்புகிறான். எது கரெக்ட்னு சொல்லுங்க எனக்கு அப்படின்னு பகவானை கேட்கிறான். இது அர்ஜுன உவாச்சனா அர்ஜுனன் வினவினான். மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருக்கிறவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? அதாவது காட்டுல எல்லாம் உட்காந்துன்னு பண்றா இல்லையா அருவ பிரம்மன், அதுக்கு தனியா சிலையெல்லாம் பார்த்து பண்ண மாட்டான். அவ அப்படியே கண்ணை மூடின்னு மனசுக்குள்ளேயே அவர் இருக்கா மாதிரி நினைச்சுட்டு பண்ணுவா. அது கொஞ்சம் கஷ்டம். அதனால எது இது பண்ணுங்கிற இப்படி பண்ணு, எதை பண்றது? நான் விக்கிரகத்தை வச்சுட்டு அதுல வழிபடட்டுமா இல்லைன்னா இதை வழிபடட்டுமா? எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, சொல்லி கொடுங்கோ அப்படின்னு கேட்கிறார். தனது தனிப்பட்ட உருவம் அருவம் மற்றும் தனது தனிப்பட்ட உருவம் கிருஷ்ணனோடது அல்லது அருவம் மற்றும் விஸ்வரூபத்தை விளக்கிய கிருஷ்ணர் எல்லாவித பக்தர்கள் மற்றும் யோகிகளை பற்றியும் விவரித்துள்ளார். ஆன்மீகவாதிகள் பொதுவாக இரு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறார். அருவவாதிகள் ஒரு பிரிவினர், உருவத்தை வழிபடுவோர் மற்றொரு பிரிவினர். உருவத்தை வழிபடும் பக்தன் தனது முழு சக்தியுடன் பரம புருஷ சேவையில் தன்னை ஈடுபடுத்துகிறான். அருவவாதியும் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஆனால் கிருஷ்ணனுடைய நேரடி சேவையில் அல்லாமல் தோன்றாத அருவ பிம்பனின் மீதான தியானத்தில் அவன் தன்னை ஈடுபடுத்துகிறான். புரியுதா? அவன் அப்படியே உட்காந்து தியானம் பண்ணிட்டே அதுல அப்படியே மனசுக்குள்ள பகவானை வர வச்சுருப்போம். அதுக்கு அதுலயும் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் ரொம்ப கண்ட்ரோலிங் பவர் எக்கச்சக்கமா இருந்தா தான் பண்ண முடியும். இதெல்லாம் ஓவரா பரமபுருஷரை பக்தி தொண்டின் மூலம் நேரடியாக வழிபடுபவர் உருவவாதிகள் என்று படுவர். இப்ப நம்மளாம் விக்கிரகத்தை வச்சு அதுல பூஜை பண்ணி இந்த விக்கிரகத்துல கடவுள் இருக்காருன்னு நினைச்சிட்டு கடவுள் அதுக்குள்ள உட்கார்ந்துதான் நம்ம நேரம் அப்படியே பார்த்து அந்த மாதிரி பண்றோம். நம்மளாம் உருவவாதிகள் என்று அழைக்கப்படும். அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் தன்னை ஈடுபடுத்துவோர் அருவவாதிகள் எனப்படுகிறார்கள். சோ உங்களுக்கு இப்போ உருவவாதிகள்னா யாரு, அருவவாதிகள்னா யாருன்னு புரிஞ்சு போயிடுச்சு இல்லையா? தன்னை தனக்கு செய்யும் பக்தி தொண்டே சிறந்தது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். கிருஷ்ணர் என்ன சொல்றார்? நீங்க எதுவா இருந்தாலும் எனக்குன்னு தனியா பண்ற இல்லையா, இந்த உருவத்தை வழிபடுறது அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சோ நவவித பக்தி என்னென்ன? சிரவணம், காது கொடுத்து கேட்டாலே போறோம். நம்ம படிக்கணும், நம்ம தான் பண்ணணும், எல்லாம் நம்மளே பண்ணணும் இல்லை. யாராவது சொல்றத காதுல வாங்கினாலே அதுவே தான். அது சில குழந்தைகள் எல்லாம் படிக்க வச்சே ஸ்கூல் படிக்க வச்சே பாடங்களை அம்மா கொஞ்சம் படிச்சு விட்டுடுறியா அப்படின்னு. என்னோட 2வது பையன் அப்படிதான் பண்ணும். அப்படின்னா அந்த படிச்சு விட்டுடு அப்படின்னாக்க அதை படிச்சாக்க அதுல நம்மளா படிக்கிறத விட யாரா படிச்சாக்க இன்னும் ஜாஸ்தியாவே மண்டையில ஏறணும். ஓகே, அதனால சிரவணம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஹியரிங், அதுக்கு எக்ஸாம்பிள் மகாராஜ் பரீட்சித் சொல்லலாம். ஓகே, 2வது கீர்த்தனம், சாண்டிங் த ஹோலி நேம்ஸ், அதுக்கு சுகதேவ் கோஸ்வாமி சொல்றா எக்ஸாம்பிள். 3வது ஸ்மரணம், ரிமெம்பரிங் த லார்ட், எப்போதும் பகவானை நினைச்சுக்கணும். ஒரு காரியத்தை கடமையை செய்யினாக்க அந்த கடமையை செய்யறச்சு பகவானை நினைச்சுட்டு செய் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா? அந்த மாதிரி பண்றது அது ஸ்மரணம். அதுக்கு எக்ஸாம்பிள் பிரகலாத் மகாராஜ். 4வது பாத சேவனம். பாத சேவனம்னா சர்விங் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட் காடஸ் லக்ஷ்மி. லக்ஷ்மி எப்படியும் பகவானுடைய பாதத்தை அவருடைய பாதத்துல தான் இருந்து அவருக்கு சேவை பண்ணிட்டு இருப்போம். 4வதுக்கு. 5வது அர்ச்சனம், பகவானுக்கு வர்ஷிப்பிங் த லார்ட். பூவு பழங்கள்லாம் வச்சு நேவேதியம் பண்ணி அர்ச்சனை பண்றது, அது பேர் பிரித்து மகாராஜ். அதுக்கு தாசியம்னா ஃப்ரெண்டா இருக்குது, சேவகனா இருக்குது, பிகமிங் த சர்வெண்ட் ஆஃப் த லார்ட். அதுக்கு எக்ஸாம்பிள் யாரும் சொல்லலாம்? ஹனுமான்ஜியை சொல்லலாம். ராமருக்கு ஹனுமான்ஜி எப்படி தாசியமா இருந்தாரு. அப்புறம் அடுத்தது சக்கியம், இல்ல தாசியம்க்கு அப்புறம் 7க்கு அப்புறம் 8வது. ஓகே, சக்கியம்ங்கிறது கன்சிடர் த லார்ட் டு பி த கிரேட் பெஸ்ட் ஃப்ரெண்ட். எனக்கு நம்மளாம் இப்போ நான் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோ கிருஷ்ணர்னு சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரையும் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்கன்னு. அது அர்ஜுனன் கிருஷ்ணரை நல்ல ஃப்ரெண்டா வச்சிருக்கான். சக்கியத்துக்கு எக்ஸாம்பிள் அந்த பக்திக்கு அர்ஜுனன் வச்சுக்கலாம். அடுத்தது லாஸ்ட் 9வது ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம்னா ஃபுல்லா சரண்டர் ஆகும். அப்படியே சாஷ்டாங்க நமஸ்காரம். இது லேடிஸ் எல்லாம் இப்படி பண்ண வேண்டாம், மட்டி போட்டு பண்ணுவோம் இல்லையா, மார்பகம் தரையில படக்கூடாது. ஆத்ம நிவேதனம்
சாஷ்டாங்க நமஸ்காரம் ஜென்ஸ் பிரபுஜிஸ் எல்லாம் பண்ணலாம். நம்ம எல்லாம் வந்து காலை மடக்கிட்டு அந்த மாதிரி பாதியா பண்ணிட்டு பண்ணணும். மார்பகம் தரையில படக்கூடாது. அந்த மாதிரி தான் பண்ணணும். அது ஆத்ம நிவேதனம் பண்ண. அதுக்கு எக்ஸாம்பிள் யாரும் சொல்லலாம், பலி மகாராஜ் சொல்லலாம். ஓகே, இதுல வந்து 6வது வந்து இதை விட்டுட்டு பந்தரம் சாண்டிங் ஆஃபரிங் த பிரேயர்ஸ் டு த லார்ட் அக்ரூரா. அதுக்கு பகவானுக்கு எல்லா பிரேயர் தான் சொல்றது. அது 5க்கு அப்புறம் அதை சொல்லியிருக்கணும். அர்ச்சனத்துக்கு அப்புறம் அதை சொல்லணும். அது மாதிரி போயிட்டு 6, 7, 8, 9. ஓகே, இது ஒவ்வொன்றுத்துக்கும் எக்ஸாம்பிளும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்த லெவல்ல உங்களுக்கு லெவல் 2ல இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் வேர்ட் இருக்கும். ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். 12.2 ஸ்லோகத்துக்கு அண்மையா கமலாஜி 12.2 ஸ்லோகம் சொன்னிடும். சாரி. श्री भगवान उवाच मय्या वेश्य मनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेतास् ते मे युक्ततमा मताः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உரிமை மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் என் வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். அவள்லாம் பக்குவமானவர்கள். ஸ்ரத்தையான நம்பிக்கையோட பண்ணணும். அப்ப பண்ணுவாள்லாம் அவள்லாம் மெச்சியோட நான் கருது. எவன் ஒருவன் தனது தனிப்பட்ட ஒரு மனதை நிலைநிறுத்தி பக்தியுடன் நம்பிக்கையுடன் தன்னை வழிபடுகிறானோ அவனை யோகத்தில் மிகவும் சிறந்தவனாக கருதப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் தெளிவாக கூறுகிறார். ஒரு மனதை என்னிடம் வைத்து புத்தியை என்னிடம் செலுத்துவாயாக, நீ என்னிடமே தங்கி விடுவாய். இதில் ஒரு சந்தேகமே இல்லை. ஒருவேளை உன் மனதை என்னிடம் நிலைநிறுத்த முடியாவிட்டால் அபியாச யோகம் என்ற பயிற்சி முறையினால் என்னை அடைய முயற்சி செய். அத்தகைய அபியாச முறையும் செய்ய முடியவில்லை என்றால் எதற்காக கர்மங்களை செய்வதில் ஈடுபடுவாயாக. எதற்காக கர்மங்களை செய்தலிலும் சித்தி அடைவார். இதையும் செய்ய முடியாவிட்டால் கர்ம யோக முறையை பின்பற்றி மனதை கட்டுப்படுத்தி சகல கர்ம பலன்களையும் தியாகம் செய். இறைவனை அணுகுவன் புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். கிருஷ்ணரிடம் பூரணமாக சரணடைவதற்கு முன்பு ஏராளமான தவங்களை மேற்கொள்ள வேண்டும். ஏராளமான தவங்களை கிருஷ்ணரை சரணடைறதுக்கு முன்பு ஏராளமான தவங்கள் நமக்கு ஈஸியஸ்ட் வே சாண்டிங் தான். அதை பண்ணினா பகவான்கிட்ட நம்ம நெருங்கி வரலாம். இறுதியில் என்னை அடைகின்றனர். ஸோ அருவவாதினா யாரு? பக்தர்னா யாரு? உருவத்தை வழிபடுவா. அருவவாதிங்கிறது அருவத்தின் மீது தியானம் பண்ணுவா, புலன்களை கட்டுப்படுத்திருப்பா, உபனிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், சம்ஸ்கிருதம் நிறைய படிச்சு வச்சுப்பாவெல்லாம். எல்லையற்ற உணர்வு இருக்கும், கடினமானது, கடவுளுடன் எந்த உறவும் இல்லை, நமது முயற்சியை சார்ந்தது, முழுமையற்ற உணர்வு. அதாவது ஃபுல்லா அவளால அந்த உணர்தல ஃபீல் பண்ண முடியாது. அவளுக்கு சத் சித் அது மாதிரிக்கு தான் அவளால பண்ண முடியும். பக்தர்களா இருக்கிறவா பகவான்கிட்ட உருவத்தை வழிபட்டு விக்கிரகத்தின் மீது தியானம், புலன்களை ஈடுபடுத்துதல், நவவித பக்தியை பயிற்சி செய்வதன் மூலம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளுதல் எளிமையானது, இயல்பானது, கடவுளுடன் நெருங்கிய உறவு. கிருஷ்ணர் தாமே பக்தரை விடுவிக்கிறார். முழுமையான உணர்தல், அதாவது சத்து சித்து அதோட சேர்ந்து ஆனந்தம், அதுவும் சேர்ந்துருக்கும். சத் சித் ஆனந்த விக்கிரகம். ஓகே, எஸ் 12.5 படிக்கணும். क्लेशोऽधिकरस्तेषां अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखं देहवद्भिरवाप्यते. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அந்த வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். சிந்தனைக்கு எட்டாததும் தோன்றாததுமான பரம புருஷரின் அருவத்தன்மையினை பாதையை பின்பற்றும் ஆன்மீகவாதிகள் ஞான யோகிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
அனுபவியாதிகளுக்கெல்லாம் இன்னொரு பேர் என்ன? ஞான யோகிகள் என்று அழைக்க. தெருவில் ஒரு தபால் பெட்டியை பார்க்கிறோம். நமது கடிதங்களை அந்த தபால் பெட்டியில் போட்டால் அது போய் சேர வேண்டியதுக்கு சிரமமின்றி இயற்கையாக போய்விடும். ஆனால் ஏதாவது ஒரு பழைய பெட்டி அந்த ரோட்லயே நம்ம பார்க்குறோம், தபால் பெட்டியில ஒரு இப்பெல்லாம் போஸ்ட் பண்ற அவசியமே இல்லை. அப்பெல்லாம் அந்த காலத்துல அப்படிதான் பண்ணுவோம் இல்லையா? அப்போ எதிர்நரசியில பிரபுபாத அவரோட பர்பட்ல எல்லாம் எழுதிருக்காரு அந்த மாதிரி. அப்போ வந்து லெட்டர் பாக்ஸ்ல போட்டுச்சு, அது ஆட்டோமேட்டிக்கா அந்த டெஸ்டினேஷனுக்கு போய் சேர்ந்துடும். ஆனா அது கரெக்டா அந்த லெட்டர் அந்த பாக்ஸ்க்குள்ள கரெக்டா போட்டாதான் போக முடியும். ஒரு பாக்ஸ் நான் யூஸே பண்ணாத இந்த டிஸ்போஸ் பண்றதுக்காக ஒரு பாக்ஸ் வச்சிருக்கா, அதுக்குள்ள தூக்கி நம்ம லெட்டர் போட்டோம். அந்த லெட்டர் அங்கிருந்து அவ வந்து எடுக்கவே மாட்டான். ஏன்னா அது அவ யூஸ் பண்ணாதது, அதுல யூஸ் பண்ணல எல்லாம் வேற எழுதிருப்பா. அதுக்குள்ள போய் லெட்டர் போட்டோம். அப்படி போட்டாச்சுன்னா என்ன ஆகும்? அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேராதே. இந்த இதுல போட்டா கரெக்ட் பாக்ஸ்ல போட்டாக்க அது சிரமமின்றி இயற்கையாகவே போயிடும். ஆனால் ஏதாவது பழைய பெட்டியிலோ அல்லது போலி பெட்டியிலோ நம்ம கடிதத்தை போட்டால் அது போய் சேராது. அது போலவே அர்ச்ச விக்கிரகம் பரமபுருஷரின் ஒரு அவதாரம். இந்த உருவத்தில் இறைவனின் சேவையை ஏற்றுக்கொள்கிறார். அவர் சர்வ சக்திமான், அனைத்து சக்திகளும் உடையவர். அது மாதிரி இந்த அருவ பிரம்மனை அப்படி வழிபடுறதை விட உருவத்தை பார்த்துட்டு, அது லெட்டர் பாக்ஸ் நினைச்சுக்கோங்களேன், உருவத்தை பார்த்தா நேரம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். புரியுதுதான்? அதுக்குதான் எக்ஸாம்பிள். அந்த போலி புட்டியில ஒரு வேண்டாத பொட்டுக்குள்ள போட்டுக்கிட்டோம்னா அது போய் சேராது. அதுதான் அருவ வழிபாடு. நம்ம இப்போ உருவ வழிபாடு பண்றது கரெக்ட் தபால் போட்டிக்குள்ள போடுறதுக்கு, லெட்டர் போடுறதுக்கு இது சமம். ஓகே, பயிற்சி, பக்தி பயிற்சி என்னது? உறுதியற்றது. ஆரம்ப நிலை முதல்ல ஆரம்பிக்கிறச்சே ரொம்ப உற்சாகம் இருக்கும், அளவுக்கு அதிகமான உற்சாகம், புரியாத நிலை. சில நேரம் உற்சாகம், சில நேரம் அலட்சியமா இருப்போம். தடுமாற்றம், மனக்கற்பனையால் எது சிறந்தது என்ற அனுமானம், தொடர் போராட்டம், பௌதிக ஆசை மற்றும் பக்திக்கு. பக்தியிலும் நமக்கு ஆசை இருக்கு, ஸ்பிரிச்சுவலாட்டி முன்னேறணும்னு. அதே மாதிரி இந்த பௌதிக உலகத்துல எல்லாத்தையும் ஆசை வச்சிருந்துக்குவோம். எதையாவது விட்டுக்கிறோமா, இன்னைக்கு பாயசம் வச்சு சாப்பிடணும், வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வந்து இதை பண்ணி சாப்பிடணும், அப்படி சாப்பாட்டுல இருந்து எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து அது எல்லாத்துக்கும் ஆசை வச்சிருந்துக்கோம். தொடர் போராட்டம், பௌதிக போராட்டம் ஆசையா மற்றும் பக்திக்கும் நடுப்புற போராட்டம் நடந்திருக்கும். விரதங்களை செயல்படுத்த முடியாம, ஏன்னா வீட்டுல வந்து ஒருத்தர் விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுவா, மத்தவ வந்து வேண்டாம்பா. அப்ப அவளுக்காக சமைக்கணும். விரதம் இருக்கிற அன்னைக்கு மற்ற வேலையெல்லாம் செய்ய முடியாது ஜாஸ்தியா. அதுக்கெல்லாம் வீட்டுல கோஆபரேட் பண்ணாதான் பண்ண முடியும். அதனால விரதங்களை செயல்படுத்த முடியாம மகிழ்ச்சிகள் திளைத்தல், பௌதிக சுக வாழ்வுல மகிழ்ச்சியோட இருக்கணும். அதுதான் அந்த மாதிரி இருக்கு. அதனால பக்தி பயிற்சிங்கிறது உறுதியற்றது. உறுதியற்றதுன்னா என்ன? ஆனா எளிமையானது, எளிதானது. ஒன்னே ஒண்ணு, மனசை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி பண்ண முடியும். ஓகே, இது எத்தனாவது ஸ்லோகம்? எஸ் மா, 6 and 7 படிக்கும் கம்ப்ளீட். ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்யஸ்ய மத்பராஹ அனன்யேனைவ யோகேன மாம் யாயந்த உபாசதே தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சிராத் பார்த்த மய்யாவேஷித சேதசா. இப்போ வந்து இவ்வளவு கஷ்டம்லாம் சொன்னேன் இல்லையா? அது போராட்டத்தோட தான் பக்தி சேவையா இல்லைன்னா வந்து பௌதிகத்துல இருந்து அந்த இதுவா முன்னேற்ற படிச்சோம். பக்தி பௌதிக ஆசை மற்றும் பக்திக்கும், பௌதிக ஆசையில இருக்கணுமா, பக்திக்கும் போராட்டம் நடந்தது. அது இருந்தாலும் பக்தி சேவை எளிமையானது, எளிதானது. கிருஷ்ணரே பக்தரை விடுவிக்கிறார். அவர் கிருஷ்ணர் தானே கொஞ்சம் போற சாண்டிங் த மகா மந்திரம் ஆரம்பிக்க சொல்லியிருக்கேன் உங்களை எல்லாம். அந்த மாதிரி கொஞ்சம் போற நம்ம பண்ணிட்டா கூட பகவான் வந்து மேற்கொண்டு அதை எப்படி போகணுங்கிறத அவர் சொல்லி கொடுப்பார். இந்த பக்கத்துல இருக்க பிக்சர்ல பார்த்தா அவரோட தூய பக்தர் ஒருத்தர் தண்ணியில மூழ்கி போற ஸ்டேஜ்ல இருக்கார். அது தெரிஞ்சு போயிடுறது. அங்க உட்காந்துட்டு கிருஷ்ணருக்கு கோலோகம்னாலேருந்து தன்னுடைய கருட வாகனத்துல ஏறி வந்து அந்த பக்தரை காப்பாத்துறார். அதனால அவரை நண்பனா ஆக்கியாச்சுனாக்க அவருக்கு தெரியும் எப்ப நம்மளை உதவிப்படுறதுன்னு அந்த இடத்துல கரெக்டா வந்து இறங்கிடுவார். ஓகே, ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ ரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கண்ணில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன்.
ஜட ஈர்ப்பில் இருந்து வெகு விரைவில் பகவானாலேயே விடுவிக்கப்படும் பக்தர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று உறுதியாக கூறப்பட்டுள்ளது. தூய பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் இறைவன் மிக பெரியவர் என்பதையும் ஜீவாத்மா அவருக்கு கீழ்ப்படிந்தவன் என்பதையும் உணரும் நிலைக்கு வருகிறான். ஜீவாத்மாவின் கடமை இறைவனுக்கு தொண்டாற்றுவது ஆகும். இல்லாவிடில் அவன் மாயைக்கு தொண்டாற்ற வேண்டி வரும். ஜீவாத்மான என்ன? நம்மளுடைய இதயத்தில் இருக்கிற ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்கு. பரமாத்மாங்கிறது கடவுள், ஆத்மாங்கிறது தான் ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மா அதனோட கடமை என்ன? பகவானுக்கு தொண்டாற்றுவது. அந்த மாதிரி பண்ணலைன்னாக்க என்ன இருந்து பகவானுக்கு தொண்டு பண்ணலைன்னாக்க நம்ம இந்த பௌதிக உலகத்துல அந்த இதுலயே அந்த மாயைக்கு அதுக்கு தொண்டாற்றின்னு இருக்க வேண்டியதுதான். பிரேமை பக்தி தொண்டின் 5 ரசங்கள். பிரேமைனா பக்தி தொண்டின் 5 ரசங்கள். சாந்த பக்தி, தாசியம் பக்தி அதாவது தொண்டு செய்யும் பக்தி, சாக்கியம் பக்தி சிநேகநிலை பக்தி, வாத்சல்ய பக்தி பெற்றோர் நிலை பக்தி, மாதுரியம் இனிய இல்லற அன்பு பக்தி. சோ இந்த 5 பிரேமைக்கு பக்தி தொண்டின் 5 ரசங்கள். சோ பக்தியின் நிலைகள் பிரேமைனா கிருஷ்ணரிடம் முழுமையான அன்பு, ஸ்ரத்தா ஆர்வம் காமிக்கணும், நிஷ்டை நிலைத்த தன்மை, சாது சங்கம் பக்தர்கள் சங்கம். எப்போதுமே நம்ம அசோசியேஷன் நல்லதா வச்சுக்கணும். எல்லாரோடையும் கண்டவாளோட எல்லாம் பேசிட்டு கூட பக்தி தொண்டில் யாரு போயிருக்காளோ அவளோட ஒரு 4-5 பேர் நமக்கு வச்சிருந்து அந்த அசோசியேஷன்ல பேசிருந்தா நம்ம பக்தியில எலிவேட் ஆகி போயிருக்க முடியும். ஓகே. அனர்த்த நிவர்த்தி பற்றுதலை அகற்றுதல். பக்தி பயிற்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாதனை பக்தி பயிற்சினால சாதனை. அது எப்படி பண்ணணும்? காத்தால இருந்து ஜபம் சாண்டிங் த மகாமந்திரா பண்ணணும். அப்புறம் பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது, பிரசாதங்கள்லாம் பண்றது, கோயிலுக்கு சென்று கோயிலுக்கு முடிஞ்சா போகலாம், இல்லைன்னா வீட்லயே விக்கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணி அதுக்கு நைவேத்தியம் பண்ணி இதெல்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி கீர்த்தனெல்லாம் வீட்லயே உட்காந்து எல்லாமும் பண்ணலாம். ஓகே. எஸ்மா 8 படிங்க கமலேஷ். मय्येव मन आदत्व मयि बुद्धिं निवेशय निविशिष्यसि मय्येव अत ऊर्ध्वं न संशयः. அனன்ய பக்திக்கு இந்த ஸ்லோகம். முழு முதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவியம் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவன் அவருடைய நேரடியான உறவில் வாழ்கிறான். எனவே அவனது நிலை ஆரம்பத்திலிருந்தே தெய்வீகமானது என்பதில் ஐயமில்லை. இறைவன் திருநாமத்திற்கும் இறைவனுக்கும் வேறுபாடு இல்லை. பக்தர் ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யும் போது கிருஷ்ணரும் அவரது அந்தரங்க சக்தியும் அவரது நாவில் நடனம் ஆடுகின்றார்கள். அது ஞாபகம் வச்சுக்கோ. கிருஷ்ணரும் அவரது அந்தரங்க சக்தியும் நம்ம நாவில நடனம் ஆடுகின்றனர். கிருஷ்ணருக்கு உணவு படைக்கும் போது அந்த உணவுப் பொருள்களை நேரடியாக அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்ம பிரசாதத்தை உண்ணும் பக்தன் கிருஷ்ணமயமாகிறான். சோ இந்த ஸ்லோகம் ரொம்ப மையேவ மன ஆதர்ச மைய புத்தி நிவேசைய நிவசிஷ்யசி மையேவ அத ஊர்துவம் ந சம்சயக. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 12.8. எஸ்மா 12.9 படிங்க கமலாஜி. अत चित्तं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो माम् इच्छाप्तुं धनञ्जय. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா. தனஞ்சயங்கிறது அர்ஜுனனுக்கு இன்னொரு பேர் இல்லையா? செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறகாது நிலை நிறுத்த முடியாவிடில், மனசை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, உங்கள்கிட்ட நிலை நிறுத்த முடியல பகவான்கிட்ட, அப்படின்னா என்ன பண்ண சொல்றார் அவர்? பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் நிறுத்தி செய்யலாம். பகவான் அடையிறதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி அவரை இதுங்க முடியல, ஒருநிலைப்படுத்த முடியல, மனதை பண்ண முடியலனாக்க பக்தி யோகத்துக்கு ஒழுக்க நெறிகள் இருக்கு இல்லையா, அதை ஃபாலோ பண்ணு. இந்த ஸ்லோகத்தில் பக்தி யோகத்தின் 2 வழிமுறைகள் குறிப்பிடப்பட்டன. முதல் வழிமுறை தெய்வீக அன்பினால் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் மீது பற்றுதலை உண்மையாக வளர்த்து கொண்ட நபர்களுக்கானது. அடுத்த வழிமுறை பரமபுருஷன் மீது அத்தகைய திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ளாத நபர்களுக்கானது. பக்தி யோகம் புலன்களை தூய்மைப்படுத்துவதாகும். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பயிற்சி செய்ய விரும்புபவன் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதிகாலை எழுந்து குளித்து விட்டு கோயிலுக்கு சென்று ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்ய வேண்டும். இப்பெல்லாம் இந்த கலியுகத்துல கோயிலுக்கே போக வேண்டாம், வீட்டுல உட்காந்தே ஹரே கிருஷ்ணா ஜபம் பண்ணலாம். மாசத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போய் அங்க உட்காந்து
டெம்பிள்ல உட்காந்துட்டு ஜபம் பண்ணிவிட்டு அங்க கோயிலுக்கு ஏதாவது டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறது விசேஷம். மலர்களையும் சேமிக்க வேண்டும். நெய்வேத்தியம் செய்ய உணவுப் பொருள்களை நெய்வேத்தியத்துக்கு வழங்குகிற உணவுப் பொருட்களை வச்சு அதை சமைக்கணும். தூய பக்தர்களிடமிருந்து பாகவதம் பகவத்கீதை எப்போதும் கேட்க வேண்டும். பக்தி யோக பயிற்சி எல்லாருக்கும் தேவை. இதுதான் பக்தி யோக பயிற்சி. ஓகே, பக்தி தொண்டின் சட்ட திட்டங்களை பின்பற்றும். ஆன்மீக குருவின் வழிகாட்டுல பாத்தீங்கன்னா அதிகாலை விழித்தெழணும், கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்தல், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபித்தல், விக்கிரகங்களுக்கு மலர்களை அர்ப்பணித்தல், விக்கிரகங்களுக்கான உணவு சமைத்தல், பிரசாதத்தை ஏற்று மதித்தல். தூய பிரசாதத்தை நம்ம எவ்வளவு வேணுமோ அந்த பிரசாதம் எடுத்துட்டா போதும். பிரசாதத்தை நம்ம கொஞ்சம் போல சாப்பிட்டுட்டு பாக்கி தூக்கி எரியக்கூடாது. ஓகே, அதை எரியாம இருந்தோம்னா நமக்கு வேணுங்கிறத வச்சுட்டோம்னா பாக்கி இன்னொருத்தருக்கு யாருக்காவது பிரசாதம் கிடைக்குமோ இல்லையோ அதை வேஸ்ட் அடிக்கக்கூடாது. தூய பக்தர்களிடம் பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கலாம். தகுதி என்ன? அனைவரும் பயிற்சி செய்யலாம். பலன் என்ன பலன் கிடைக்கும்? இதை அன்பு உத்தரவாதம். எஸ் 12.10 படி. Yes, Mataji. आप्यासेप्य समर्थोऽसि मत्कर्म परमो भव मत् अर्थम् अपि कर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தறிவாய். முதல்ல ஒன்று சொன்னார், ரெண்டாவது ஆச்சு, இப்போ மூணாவது. அந்த உனக்கு அந்த பயிற்சியும் பண்ண முடியலையா? பகவானை நினைச்சிட்டு பகவானுக்காக செயலாற்ற முயல்வாயாக அப்படிங்கிறார். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளில் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலில் பயிற்சி செய்ய இயலாதவர்கள் கூட பக்குவ நிலைக்கு அடைய முடியும். கிருஷ்ண உணர்வே, அதுக்கு என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்பவர்களுக்கு உதவி செய்யலாம் இல்லையா? நேற்றுக்கு தான் சொன்னேன் உங்களுக்கு. கிருஷ்ண உணர்வுனா என்ன? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அதுல யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காளோ பிரம்மச்சாரி சன்னியாசி எல்லாம் அந்த காரியத்துல இப்போ நம்ம இஸ்கான் பிரசிடென்ட் நாமநேஸ்வர குருஜி டெம்பிள் கட்டிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு. அதை முடிகிற தருவாயில இருக்கு. நம்மளால ஆனது ஒரு டொனேஷன் ஒன்று கொடுக்கறதுக்கு எல்லாரையும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு முடியுமோ அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி அது உதவி செய்யறது. இது ஒரு விதமான பக்தி யோகத்தை பண்ண முடியலன்னா இந்த மாதிரியான பகவான் அடையிறதுக்கு வழி இதெல்லாம். ஒருவர் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கான். அவன் முதல்ல தங்குமிடம், முதலீடு, உழைப்பாளி எல்லாத்தையும் அவனுக்கு ஒரு நிர்வாகமே எல்லாம் வருதுக்கு இல்லையா? ஒரு வியாபாரம் பண்ணணும்னா அது போல கிருஷ்ணருடைய தொண்டிற்கும் இவை தேவைப்படுகின்றன. பணம் இருந்தால் கோயில் கட்டுவதற்கு உதவி செய்யலாம், அல்லது புத்தகங்களை வெளிவிடுவதற்கு உதவலாம். இவை இறையன்பின் உயர்நிலைக்கு ஏற்ற பெற உதவியாக இருக்கும். முழுமுதற் கடவுளுக்காக செயல்படுவதன் மூலம் பக்குவ நிலைக்கு உயர பெற முடியும். அந்த செயல் எப்படி செய்வது என்பது 11வது அத்தியாயத்தில் 11:55 விளக்கப்பட்டது இல்லையா? அதாவது நமக்கு நேர பக்தி உட்கார்ந்து பண்ண முடியல அப்படின்னா, இப்ப இவ அந்த பக்தியிலேயே இந்த பிக்சர்ல பார்த்தேன்னா அவன் உட்காந்து பகவானுக்கு அலங்காரம் பண்ணி கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவன் பக்தி தொழில நம்மள மாதிரி ஸ்லோகம் படிச்சு இதெல்லாம் படிக்கல. அது இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பண்ணாலும் நான் அவளுக்கு பிரியமானவாளா ஆயிடுவேன் அப்படிங்கிறார். ஓகேயா? ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீல 17.22 கலிகாலே நாமரூபே கிருஷ்ண அவதார நாமஹைத்தே ஹய சர்வ ஜகத் விஸ்தார அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த கலியுகத்தின் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா மகா மந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகும். இந்த திருநாமங்களை உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கிறான். அவ்வாறு செய்பவன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். பக்தி தொண்டின் 7 படிகள் 12.8 12 ஸ்லோகம் வரைக்கும் மறுதி பின்னாடி. ஸோ இதுல இருந்து அதனால நான் எதுக்கு சாண்டிங் உங்களுக்கு முதல் ஃபர்ஸ்ட் டேல இருந்து சொல்லியிருக்கேங்கிறது ஐ திங்க் உங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அதனால எல்லாத்துக்குமே சிறந்தது சாண்டிங் தான் மகா மந்திரா. சமூகம், குடும்பம் மற்றும் சில சிரமங்களினாலோ ஒருவர் கிருஷ்ண உணர்வை செயல்களுக்கு ஆதரவு தர இயலாமல் இருக்கலாம். தனது செயல்களின் மூலம் சேர்த்து வைத்துள்ள பலன்களை நற்காலியத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறைகள் வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. அவன் சேர்த்து வச்சிருக்கிறதுல இருந்து எதுக்காவது கொடுத்து உதவி பண்ணலாம். அதுவும் ஒரு விதமான டிவோஷனல் சர்வீஸ் தான். ஓகேயா? எஸ் மா 11 படிங்க. अतएत अशक्तोऽसि कर्तुं मद्योगम् आश्रितः सर्वकर्म फलत्यागं ततः कुरु यतात्मवान्.
அதாவது ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். ஆத்மாவிலேயே நிலை நிறுத்தத்துக்கு முயற்சி செய். இதெல்லாம் பண்ண முடியலனாலும் உன்னோட செயல்களின் விளைவுகளை தியாகம் செய். சமூக பணி பண்ணு அப்படின்னா இப்ப யாராவது பண்ணிட்டு வந்து கொடுக்குறா பிரசாதத்தை, அதை எடுத்து 4 பேருக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ற இல்லையா, சர்விங் பண்ற இல்ல, அது ஒரு டிவோஷனல் சர்வீஸ். அது அது மாதிரி சமூக பணி, சமூக சேவைகள், தேசிய சேவைகள், இதெல்லாம் ஒரு நாட்டிற்காக தியாகம் பண்ணி இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம பண்ணலாம். சமூகம், குடும்பம் மற்றும் சில சிரமங்களால் ஒருவர் கிருஷ்ண உணர்வின் செயல்களுக்கு ஆதரவு தர இயலாமல் இருக்கலாம். தனது செயல்களின் மூலம் சேர்த்து வைத்துள்ள பலன்களை நற்காரணத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறைகள் வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளன. எஸ்மா 12 படிங்க கமலாஜிக்கு. ஸ்ரேயோ ஞான அப்யாசாத் ஞானாத்யானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம ஃபல தியாகாச்சந்திர் அனந்தரம். இப்பயிற்சி நீ உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். நமக்கு எவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்காரு பாருங்க. இதை பண்ண முடியுமா, இது பண்ண முடியலன்னா இதை பண்ண முடியா, அதையும் விட்டா அடுத்த 3வது அதுவும் பண்ண முடியா, இப்ப 4வதுக்கு வந்தாச்சு. இப்பயிற்சி நீ உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கோ. உன்னை இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தால் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதி அடைய முடியும். பக்தி தொண்டில் 2 வகை உண்டு. ஒழுக்க நெறிகளை கொண்ட வழிமுறை மற்றும் கடவுளின் மீதான அன்பில் முழுமையாக பற்றுதல் கொண்ட வழிமுறை. கிருஷ்ண உணர்வில் அத்தகைய கொள்கைகளை முறையாக பின்பற்ற இயலாதவர்கள் ஞானத்தை விருத்தி செய்வது சிறந்தது. ஞானம் படிப்படியாக தியானத்தின் நிலைக்கு வழிவகுக்கும். பகவத்கீதையை பொறுத்தவரையில் நேரடியான வழிமுறையை வலியுறுத்தப்படுகிறது. அதாவது பகவானின் அன்பு தொண்டில ஈடுபடதான் நம்ம பகவத்கீதையில சொல்லி கொடுத்துருக்கோம். சனாதன கோஸ்வாமி அப்படிங்கிறவர் யாருக்காவது தெரியுமா? யாருன்னு, அது 6 கோஸ்வாமிகள் இருக்கிற இல்லையா, அவெல்லாம் கோஸ்வாமின்னா யாரு, 5 புலன்களை அடக்கி வரலாம் இல்லையா. 6 கோஸ்வாமிகள் இருக்கா. 6 கோஸ்வாமியில ஒருத்தர் சனாதன கோஸ்வாமி. சனாதன கோஸ்வாமி இன்னொன்னு முக்கியமானது, அவருக்கு சைத்தன்ய மகாபிரபுவின் பிரதான சீடர். இந்த 6 பேர்ல ஒருத்தர் சனாதன கோஸ்வாமி. அவர் சைத்தன்ய மகாபிரபுவின் சீடர். சனாதன கௌடிய வைஷ்ணவத்தின் பக்தி பராமரித்தில் பல முக்கியமான படைப்புகளை எழுதினார் மற்றும் பிருந்தாவனத்தின் செல்வாக்கு மிக்க 6 கோஸ்வாமிகளில் மூத்தவர். அவர்களில் அவரது சகோதரர் ரூபா கோஸ்வாமியும் இருந்தார். சனாதன கோஸ்வாமியோட சகோதரர் ரூபா கோஸ்வாமி. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்பத் துன்பங்களில் சமநிலையுடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தி பெற்று சுய கட்டுப்பாட்டு உடையவனாக, தனது மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். மம பிரியக அப்படிங்கிறார். எனக்கு அந்த மாதிரி பக்தன் ரொம்ப பிரியமானவன். மியூட்ல வச்சுக்கோங்கம்மா யாரோ ஒருத்தர். கமலாஜி யாரோ சவுண்ட் வருதுமா. மாதாஜி, அது என்ன, அது காதுல இருக்கு இல்லையா, அது காதுக்குள்ள டிராயிங் சத்தம் வேற காதுக்குள்ளதான், அதனாலதான். எஸ்மா 15 படிங்க. யஸ்மான்னோத்விஜதே லோகோ லோகான்னோத்விஜதே சயः அஷ்யாமஷ்யபயோத்வேகை முக்தோ யஸ மே ப்ரியः. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சமே பிரியக அப்படின்னு பாருங்க. பக்தன் எல்லாரிடமும் அன்புடையவன். பிறரை கவலைக்கு உள்ளாக்கும் விதத்தில் அவன் செயலாற்றுவது இல்லை. கவலைக்கு உள்ளாக்க யாராவது முயன்றால் அதனால் அவன் பாதிக்கப்படுவது இல்லை. கிருஷ்ண உணர்வில் மூழ்கி இருப்பதால் இப்பௌதிக சூழ்நிலையை அவனை அசைக்க முடியாது. அவன் பௌதிக இதுல அவன் கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுனால அவனை நீங்க என்னதான் தப்பா வேணாலும் பேசுவோம், என்ன வேணாலும் பண்ணுவோம், அவன் அதனால அஃபெக்ட் ஆக மாட்டான். ஏன்? அவன் முழுக்க முழுக்க பகவானுடைய
கிருஷ்ணருடைய கிருஷ்ணா கான்சியஸ்ல மூழ்கிட்டான். அதனால எது நடந்தாலும் அதை பத்தி அவன் கவலைப்பட மாட்டான். இங்குள்ள மனிதர் யார்? இங்க இருக்கிறவர் யார்? யாருக்காவது தெரியுமா அது யாருன்னு? யார் இந்த படத்துல இருக்கிறவர்? பில்வமங்கள தாக்கூர். ஓகே, பில்வமங்கள தாக்கூர் விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியார். அவர் முற்பிரிவுல கிருஷ்ண இது ஒரு பெரிய கதை இருக்கு. அந்த கதையை நீங்க அப்புறமா டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் போற ஒரு இம்பார்ட்டண்டா அவரை பத்தி சொல்றேன். அவர் முன்னாடி இருக்கு கிருஷ்ண பக்தரா இருந்தார். பாகவத திருவிழாக்கள், பிரசாத விநியோகம் எல்லாமே நிறைய பண்ணார். கிருஷ்ண சேவைக்காக இறந்த இளவரசி நகையை எடுக்க போயின்றார். இளவரசி குரல் ஒலிக்கிறது. மன்னர் பொக்கிஷம் கொடுக்கிறார். பணப்பற்றாக்குறை, மீண்டும் நகையை எடுக்கு. அது எப்படின்னா, அவர் கடைசியில் எல்லா கையில இருக்க காசெல்லாம் தீண்டு பிடித்த விட்ட எல்லாத்தையுமே கிருஷ்ணருக்கு செலவழிச்சுட்டார். அப்புறம் என்ன பண்றதுன்னு பார்த்தா, அங்க அப்படி பாக்குறச்ச காட்டுல ஒரு பிரின்சஸ் இளவரசி செத்து போயிட்டா. அவளை புதைச்சிட்டு அவருக்கு மேல அவ போட்டுக்கிற நெக்லஸ் எல்லாம் நகை எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை அவருக்கு ராஜா வச்சுட்டு பொண்ணுக்கு அவர் போயிடுறாரு. இவர் அங்கேருந்து இவர் பாக்குறாரு. இவர் பார்த்துட்டு, இது எதுக்கு இந்த நகையெல்லாம் இருக்கு, நம்மகிட்டயும் காசு இல்லை கிருஷ்ண உணர்வுக்கு செலவழிக்கிறதுக்கு. நம்ம அவர் ஒரு தூய கிருஷ்ண பக்தர் இல்லையா, பில்வமங்கல தாக்கூர். அதனால இதை எடுத்துட்டு போய் இதை விட்டு இந்த பணத்தை எடுத்து நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு செலவழிச்சா என்ன அப்படின்னு தூக்கின்னு போறதுக்கு எடுக்கிறதுக்காக போறார். அங்க போன உடனே அந்த குரல் கேட்கறது யாருக்கு? அந்த இளவரசி செத்து போனவ கேட்கிறா, இங்க இருக்கிறத நீ எடுக்காதே, இது அப்பா எனக்கு வச்சுட்டு போயிருக்கா, உனக்கு வேணும்னா என் வீட்டுல போய் என் பெட்ரூம்குள்ள போ. என் பெட்ரூம்ல ஒரு பெரிய பொட்டிக்குள்ள நான் நகையெல்லாம் வச்சிருக்கேன், அந்த நகையை எடுத்துக்கோ. அதை எடுத்து நீ என்ன வேணுமோ பண்ணிக்கோ, கிருஷ்ணருக்கா பண்றேங்கிறதுனால நான் உனக்கு அந்த உரிமை தரேன், எங்க அப்பாட்ட சொல்லு, நீ போய் வீட்டுல போய் பாத்துக்கோ. அப்பானா யாரு? ராஜா இல்லையா. அங்க அவன் வீட்டுக்குள்ள போய் பாக்குறான். வீட்டுக்கு அப்பாக்கே தெரியாது எங்க இருக்கு என்னதுன்னா. இவ சொன்னது அப்படியே போய் சொன்னதும் இவரும் கூடவே போறார். அப்பா திறந்து பார்த்தா நிஜமாவே இருந்து அத்தனையே வகையில கொடுத்துருக்காரு. எடுத்துட்டு வந்தார். அத்தனையும் எடுத்து கிருஷ்ண உணர்வுக்காக செலவழிச்சுட்டு எல்லாத்தையும் செலவழிச்சு போயிட்டு அப்புறம் என்ன பண்ணாரு, என் கையில இருக்கிறதெல்லாம் செலவழிச்சு போயிட்டு அப்படின்ட்டு மறுபடியும் போய் அந்த இடத்துல போய் அந்த இளவரசி நகையை எடுக்கிறதுக்கு அப்புறம் அப்போ அவளுக்கு கோபம் வந்துருது. நீ இளவரசி மறு ஜென்மம் நீ ஒழுக்கம் கட்ட ஜென்மத்தோட நீ வாழணும், நீ சாபம் போட்டுறான். சிந்தாமணி அங்க மறு ஜென்மத்துல அவர் சிந்தாமணின்னு ஒருத்தி இருக்கா, ஒரு தாசி. அவள்கிட்ட அவளை தேடி தேடி மழை பெய்யல போய் அவளை பாக்குற. அப்புறம் அவ என்ன சொல்றா, நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீ இப்படி எல்லாம் குருவா இருந்துவோம், பெரிய இதுவா இருந்துவோம், நீ எதுக்கு இப்ப இந்த வேலையெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியே குருவா மாறிவிட்டு அவருக்கு உபதேசம் பண்ணி கொடுக்குறாரு. நீங்க இந்த மாதிரி பண்ணாதே அப்படின்னு சொல்லி கொடுக்குறா அப்படின்னு அந்த கதை இருக்கு. அந்த கதையை அப்புறமா படிக்கணும். எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலைகள் இன்றி எல்லாவித வழிகளில் இருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, எனது அந்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். தூய பக்தன் பக்தி தொண்டில் கொள்கைகளுக்கு புறம்பானவற்றை செய்வதற்கு முயல்வது இல்லை. உதாரணமாக, பெரிய கட்டிடத்தை கட்டுவதற்கு பெரும் சக்தி தேவைப்படுகிறது. அத்தகு தொழில் பக்தி தொண்டில் முன்னேற்றம் அடைவதற்கு உதவாது என்றால் அது அதனால என்ன, அது அந்த கட்டணம் ஒரு பெரிய பில்டிங் கட்டணும் அப்படிங்கிறதுல போய் பக்தன் போய் இருக்க மாட்டான். அவனுக்கு அதனால இந்த கட்டணம் கட்டினா அவனுக்கு என்ன யூஸ்? அது பக்தி தொண்டில முன்னேற்றம் அடைவதற்கு ஒன்றுமே உதவாதுன்றது. அதனால பக்தன் அதுல போய் ஈடுபட மாட்டான். இறைவனுக்கு ஒரு ஆலயம் கட்ட முடியும், சொந்த உறவுகளுக்காக பெரிய வீட்டினை அவன் கட்டுவதில்லை. பெரிய வீடு கட்டணும் சொந்தக்காரர்களுக்கு கட்ட மாட்டான். யாரு? பக்தனா இருக்கிறவன் இருக்கிற பணத்துல எல்லாத்தையும் கேட்டு டொனேஷன் எல்லாம் வாங்கி அவன் ஒரு டெம்பிள் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவான். யாரு? நல்ல பக்தன். ஆலயம் கூட கட்டலாம். சொந்த உறவுகளுக்காக அவன் பெரிய வீட்டினையும் கட்டுவது இல்லை. பெரிய வீடு கட்டிட்டு இருக்கா, எல்லாரும் கட்டிட்டு இருக்கான், ஆனா அவன் பக்தன் இல்லை, தூய பக்தனா இருக்கிறவன் பண்ண மாட்டான். எல்லா விதமான பாவ செயல்களையும் பார்வைக்கு அவன் அப்பாற்பட்டவன். முழு முதற் கடவுளின் திருப்திக்காக எந்தவித அபாயத்தையும் சந்திக்க அவன் தயாராக உள்ளான். பக்தி தொண்டில் எந்த தடங்களும் கிடையாது. அத்தகு பக்தன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவன். இந்த பக்கத்துல இருக்கிறவர் யார்? அவர் என்ன குணங்களை காட்டினார்? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கு? இந்த கதை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. காலால், யானையோட காலெல்லாம் மிதிக்கிறான் இல்லையா? பிரகலாதன். எஸ், கரெக்ட்.
எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கிறானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். அவர் என்ன குணங்களை காட்டினார்? இவன் பிரகலாதனுடைய அப்பா இல்லையா? அவன் பிள்ளைய துன்புறுத்தான். இவர் பக்தி, ஃபுல்லும் பக்தி. அவர் சின்ன வயசுல இருந்து அவ அம்மா வயசுல இருக்கும்போதே நாரதர் சொல்லிட்டார், ஸ்ரீமன் நாராயணன் தான் அது கடவுள், மத்த யாரும் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். அது அவருக்கு அப்படியே பதிஞ்சு போயிடுது, நாராயணன் தான் கடவுள்னு. அவ அப்பா எல்லாம் ஆனமுத்து சொன்னாக்க கேட்கவே மாட்டேன்றான். எல்லா விதமான சித்திரவதைகளையும் பண்ணான். அதெல்லாம் அவரு புரிச்சிருந்துட்டு அந்த மாதிரி பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறார் கிருஷ்ண பகவான். இந்த பக்கத்துல இருந்தது அவர் காட்டிய குணங்களை குறிப்பிடுவோம். எஸ் கமலாஜி, உங்களோட ரிட்டர்ன் வந்துச்சு. அமரேஷ் மகாராஜ் படி கொடுக்காது. ஓகே சொல்றேன் மாதிரி. ஹரே கிருஷ்ணா. இதுல அமரீஷ் மகாராஜ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப தூய பக்தர். கிருஷ்ணர் மேல அபார பக்தி கொள்வார். அவர் கிருஷ்ணர் நாமமே ஜபிச்சுண்டு அப்புறம் ஏகாதேசி வருதெல்லாம் ரொம்ப இதுவா சாஸ்திரோதமா இது பண்ணுவார், ஃபாலோ பண்ணுவார் அவர். அப்புறம் சாஸ்திரோதமா ஃபாலோ பண்றதை விட அப்புறம் ஏகாதசி விட அந்த துவாதசி அந்த டயத்துல அது அந்த இதை முடிக்கணும், அந்த உபவாசத்தை முடிக்கணும். அந்த குறிப்பிட்ட டைம் உண்டு, அப்பதான் அந்த ஏகாதசி பண்ண பலனே உண்டு. இவர் ரொம்ப தூய பக்தர், கிருஷ்ணமா நம்பிக்கொண்டு ஏகாதசினிக்கு ரொம்ப கிரமமா எல்லாம் உபவாசம் பண்ணி துவாதசினிக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு இதெல்லாம் முடிப்பார் அவர். அப்ப அந்த இடத்துல அது மாதிரி ஒரு ஏகாதசி பண்ண சமயத்துல அந்த துர்வாச முனிவர் தன் சிஷ்யரோட வர்றாரு அவர். அப்ப சரி வந்த உடனே வாங்க வாங்க ரொம்ப உபச்சாரிக்காரு. இல்ல நாங்க போய் சாப்பிட வாங்குவோம் அப்படின்ட்டு. இல்ல நாங்க இப்ப குளிக்க போறோம், குளிச்சுட்டு வரோம்னு. சரி அப்படின்ட்டு அவர் நதியில குளிக்க போயிட்டார். நதியில குளிக்க போயிட்டு அவர் நீர்ல அப்படியே இந்த சமாதியில இருந்து தியானத்துல மூழ்கி போயிடுறார். துர்வாச முனிவர் டைம் போனதே தெரியல. இங்கேயா அமரீஷ் குமாருக்கு நேரம் ஆயிண்டே இருக்கு காலம். அந்த துவாதசிக்கு அந்த டைம் வந்துட்டு அந்த எப்ப அந்த உபவாசத்தை அதை இது முடிக்கிறதுக்கு அந்த கருக்கப்பட்ட டயத்துல முடிக்கணுமே, என்னடா இது இல்லாட்ட பலன் இல்லாம போயிடுமேன்ட்டு அவர் ரொம்ப பாக்குற ஆல்மோஸ்ட் டைம் என்ன சேர்ந்து குழப்பத்துல இருக்கிற மந்திரி அப்ப கேட்கிறவர் மந்திரி சொன்ன, மகாராஜா ஒண்ணும் தப்பு இல்லை, நீங்க துளசி ஜலம் மாத்திரம் நீங்க குடிச்சுடுங்க, நீங்க தான் சாப்பிட துளசி ஜலம் குடிச்சிருங்க. அப்ப அந்த உபவாசத்தை முடிச்ச மாதிரியே இருக்கும், நீங்க சாப்பிட இல்லையாவால வந்ததுக்கு அப்புறம் இருக்கலாம். சரி இவருக்கும் சரின்னு சொல்லிட்டு துளசி ஜலத்தை மாத்திரம் அந்த உபவாசத்தை முடிக்கிறதுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்துல அதை எடுத்துன்றாரு, ஒரே ஒரு வாயை எடுத்துன்றாரு. அதுக்குள்ள பார்த்தா துர்வாச முனிவர் தான் அவர் இது ஆச்சு, அவருக்கு ஞான சக்தி உண்டு இல்ல, அவருக்கு ஏதோ தெரிஞ்சு போயிடுது. அவர் ரொம்ப கோபக்காரர் வேற. அப்புறம் அங்கேருந்து வந்துடுறாரு கிருஷ்ணர் கூட்டி, நீ எப்படி இந்த அமரீஷ் மகாராஜ போயிட்டு கேட்கிறார், நீ எப்படி என்னோட இதை முடிச்ச, நான் எனக்கா நீ காத்துக்காம நீ அப்படி எப்படி முடிச்ச உபவாசத்தை? அப்புறம் சார் நான் ஒண்ணுமே பண்ணலையே, துர்வாசம் பண்ணிட்ட உழவு எடுத்து சொல்றாரு, நான் சும்மா அந்த துளசி ஜலத்தை மாத்திரம் தான் அந்த நேரம் நெருங்கி எடுத்தே அது தவறாம போயிடணுமே, தப்பப்படாதேங்கிறதுக்காக தான் ஒரே ஒரு துளசி ஜலத்தை மாத்திரம் நான் அறிஞ்சினேன், வேற ஒண்ணும் பண்ணலன்ட்டு ரொம்ப பவ்யமா சொல்றாரு, ரொம்ப பவ்யம். அவரு கேட்கல, அவர் தான் கோபம் உள்ளவராச்சே. உடனே சூர்ண தன் கமண்டத்துல இருந்து கொஞ்சம் தண்ணியை எடுத்து தெளிச்சு அப்படியே அதுல இருந்து ஒரு அசுரனை வர வச்சுடுறாரு அவரை அமரீஷ் மகாரப்பரி இது பண்றதுக்காக, தாக்குறதுக்காக. அப்பதான் இந்த நம்ம நாராயணர் இருக்காரு, கிருஷ்ணன் பகவான் நாராயணர் சும்மா ஆடுவாரு, அவருக்குதான் பக்தர்கள்னா ரொம்ப பிரியம். அவருக்கு அவரை நீங்க ஜெபிக்காட்டாலும் பரவாயில்ல, நீங்க கிருஷ்ணன் மேல நீங்க ஒண்ணும் தொண்டு பண்ணாட்டாலும் அவரை தியானிக்காட்டாலும் பரவாயில்ல, ஆனா அவருக்கு அவரோட பக்தரை யாரும் எதுவுமே சொல்ல அவமதிக்கப்படாது, அவளை நிந்திக்கப்படாது. அதுதான் கிருஷ்ணருக்கு பக்தரை ரொம்ப காப்பாத்துவார் அவர். அவருக்கும் அவரோட தியான இதுல எழுந்துட்டு அப்படியே தன்னோட சுதர்ஷன் சக்கரத்தை விட்டு விடுறாரு. அது நேரம் வருது துர்வாச முனிவர்கிட்ட வருது. அதை வந்த உடனே அப்பதான் துர்வாச முனி பயந்து போயிடுறாரு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது, ஓ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இந்த அமரீஷ் மகாராஜ் நல்ல பக்தர், நம்ம ஏதோ நம்ம கோபத்துல அவரை இந்த மாதிரி நிந்திச்சிட்டோமே, இது பண்ணிட்டோமே அப்படின்ட்டு உடனே ஓடுறார், நேரம் பிரம்மாட்ட ஓடுறார். அவரை ஒண்ணும் பண்ண முடியாதுன்ட்டு சிவன்ட்ட இந்திரன்ட்ட ஓடுறாரு, முதல்ல பிரம்மாட்ட ஓடுறாரு, சிவன்ட்ட ஓடுறாரு. யாருமே எங்களால ஒண்ணுமே காப்பாத்துறதுக்காக ஓடுற இது மாதிரி எப்படி காப்பாரு, எல்லாருமே சொல்ல என்னால உங்களுமே ஒண்ணும் காப்பாற்ற முடியாது, எங்களுக்கு இதுக்கு சக்தியே இல்லை அதை காப்பாத்துறதுக்கு, நேரம் நீங்க நாராயணத்தையே போய் சரணடைஞ்சிடுவோம் அப்படின்ட்டு சிவரும் சொல்றாரு. நேரம் நாராயணன்ட்ட வந்துடுறாரு. அவர்கிட்டயே நாராயணா மன்னிச்சுக்கோ, அந்த மாதிரி எனக்கு தெரியாம அவங்க பக்தன் அமரீஷன் இந்த தூய பக்தன் தெரியாம நான் அவரை நிந்திச்சுட்டேன். அப்ப நாராயணன் சொல்றார்,
புன்முறுவலோட. எனக்கும் அதுக்கு சக்தி கிடையாது. இந்த சுதர்சனம் அந்த இடத்த நான் திரும்பி வாங்கிட எனக்கே சக்தி கிடையாது. ஏன்னா நீங்க நேரம் ஒருத்தர் தான் உங்களை காப்பாற்ற முடியும். அம்பரீஷ் மகாராஜா தான் காப்பாற்ற முடியும். நேரம் நீங்க அவர் காலில் போய் விழுந்து நீங்க இதை மன்னிப்பு கேளுங்க, அப்பதான் அவர் தான் உங்களை காப்பாற்ற முடியுன்ற. அப்புறம் நேரம் ஓடி அம்பரீஷ் மகாராஜாட்டே வந்து காலை விட மாதிரி என்னை மன்னிச்சுக்கோங்கப்பா, நான் தெரியாம இவ்வளவு தூய பக்தன் தெரியாம நான் என்னோட மமதையினால அகங்காரத்தினால கோபத்தினால நான் உன்னை நிந்திச்சுட்டேன், மன்னிச்சுக்கணும்னு. ஐயோ அம்பரீஷ் மகாராஜா ரொம்ப ஐயோ அப்ப அப்படிலாம் இல்லப்பா நான் அப்படின்ட்டு அவர் ரொம்ப பவ்யமா இல்ல அப்படின்ட்டு சொல்லிடுறாரு அவர். அப்பதான் அந்த சுதர்சன் சக்கரம் போறது. இதுல இருந்து இந்த கதையில நமக்கு என்ன தெரியுதுன்னா, கிருஷ்ணர் எப்போது தூய பக்தர்களை ஒருபோது கைவிட மாட்டார். அவருக்கு அவர் தன்னை பக்தி தொண்டு பண்றாலோ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு பண்ணாட்டாலும் அவர் தூய பக்தர்களை யாருமே நிந்திக்கப்படாது. அதுதான். அதனால நாமளும் எப்போதுமே யாருன்னா கிருஷ்ணர் மேல பக்தி வச்சிருக்கோளோ அவளை நம்ம நிந்திக்கவே கூடாது, மரியாதையோட அவளை நடந்துக்கணும். இதுதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச்மா. இது அம்பரீஷ் மகாராஜா கதை. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துட்டா மாதாஜி. ஸோ அம்பரீஷ் மகாராஜாவை அது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். பகவானுக்கு தூய பக்திக்கு பக்தி தொண்டு ஆற்றுறவருங்கிறதுக்கு இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறது. அவளையெல்லாம் காப்பாத்து, எப்போதுமே அவ கூடவே தான் இருப்பா. ஓகே. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இன்ப துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பக்தன் எல்லா விதமான தீய தொடர்புகளில் இருந்தும் எப்போதும் விடுபட்டு உள்ளான். சில சமயங்களில் ஒருவன் புகழப்படுகிறான், சில நேரங்களில் இகழப்படுகிறான். இது இயற்கை. ஆனால் இயற்கை செயற்கை புகழ்ச்சி இகழ்ச்சி இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பண்ணி அத்தகு மனிதன் இந்த மாதிரி புகழ்ச்சி இகழ்ச்சி மற்றும் இன்ப துன்பத்திற்கு பக்தன் எப்போதும் அப்பாற்பட்டவன். அவன் மௌனமானவன். மௌனம் என்றால் பேசக்கூடாது என்று அர்த்தம் இல்லை. மௌனம் என்றால் அபத்தமானவற்றை பேசக்கூடாது என்றுதான் அர்த்தம். ஓகே. எஸ் மா 20 படிங்க. லாஸ்ட் ஸ்லோகம். ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பரியுபாசதே ஷத்ததான மத்பரமா பக்தாஸ்தேதீவ மே பிரியாஹ. பக்தி தொண்டும் என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். இந்த பக்கத்துல இருக்க பிக்சர்ல யார் இருக்கா? சுதாமா இருக்கா இல்லையா? சுதாமா பக்கத்துல கிருஷ்ணர் இருக்கார். கிருஷ்ணர் சுதாமா வீட்டுக்கு சுதாமா ஒய்ஃப் என்ன பண்றாவோ சுதாமா தானே இருக்கிற பக்கத்துல. கிருஷ்ணர் அவர் வீட்டுல சுதாமாக்கு காலெல்லாம் கழுவி எல்லாம் பண்ணி விடுறார். ஏன்னா அவர் ஃப்ரெண்டு. ஒரு பக்தன்கிறத விட முதல்ல ஃப்ரெண்டா இருந்தாக்கா அவளுக்கு என்ன வேணாலும் அவர் பண்ணுவார். ஃப்ரெண்ட் ஆயிட்டாக்கா ஆட்டோமேட்டிக்கா பக்தனானதுக்கு பண்ணுகிற அறிவை அவரே வழங்குகிறார் என்று படிச்சுருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணி ஃப்ரெண்டுக்கு அவ்வளோ இதுவா வச்சிருந்துருக்கார். அதுக்காக தான் இந்த படம் போட்டிருக்கு. பரமபுருஷ பகவானின் தனிப்பட்ட தொண்டில் ஈடுபட்டு இருப்பவன் சிறந்தவன். நல்ல சங்கத்தின் மூலம் தூய பக்தி தொண்டிற்கான பற்றுதலையை வளர்த்துக் கொள்கிறான். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். பக்தி தொண்டு செய்வது மிக சிறந்தது. நல்ல சங்கத்தின் மூலம் தூய பக்தி தொண்டை வளர்த்து அதன் பிறகு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டு அவரிடமிருந்து கேட்டு கீர்த்தனை செய்து பக்தி தொண்டினை ஒழுக்க நெறிகளை பின்பற்றி ஒழுக்க நெறிகள் நம்பிக்கை பற்றுதல் மற்றும் பக்தியுடன் கடைபிடித்து பகவானின் திவ்ய தொண்டில் ஈடுபடுகிறான் என்று இந்த அத்தியாயத்தில் முடிவு செய்யப்பட்டு சிபாரசு செய்யப்படுகிறது. பகவத்கீதையின் நடுவில் உள்ள 6 அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்டபடி பக்தி தொண்டே உகந்ததாகும். இறைவனின் கருணையால் அனைத்தும் தானாகவே கிடைக்கும். ஓகே. இந்த பக்கத்துல இருக்கிற காத்திய குணங்களை குறிப்பிடுவோம். அவர் அதேதான் சுதாமா தான் சொன்னேன் இல்லையா? அவர் இப்ப ஃப்ரெண்டுனாக்க என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு தான் அதான் பார்த்தாச்சு.
ஸோ ஹையர் பிளானட்ஸ்னா என்னங்கிறது இதுதான் ஹையர் பிளானட்ஸ். அப்புறம் மிடில் பிளானட்ல தான் அது புவர்லோகம், பூலோகம், அதுல வந்து எர்த் இருக்கு. அடுத்து லோயர் பிளானட்ஸ் கிராஸ், இது அத்தலை, வித்தலை, சுத்தலை, தத்தலை, தலாத்தலை, மகாத்தலை, ரசத்தலை அண்டு பாத்தாளம். இதெல்லாம் லோயர் பிளானட்ஸ். ஸோ இது வந்து நவவித பக்திக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சத்தியம், ஆத்ம நிவேதனம். ஓகே, இதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அப்படின்னா என்ன கேட்டல் எக்ஸாம்பிளையும் வச்சுக்க கூடவே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஆனா இந்த இதுக்கு அவசியம் இல்லை லெவல் 1க்கு, பட் மேல போக போக உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படும். ஓகே, அதை வந்து பிரகலாத வாச்ச சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கிய, ஆத்ம நிவேதனம். இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூரணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். ஓகே, ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட். இஸ்கான் மங்களூர்ல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இஸ்கான்ல நம்ம லைஃப் மெம்பர்ஷிப் ஒன்று வாங்கிக்கணும். லைஃப் மெம்பர்ஷிப்ங்கிறது என்னன்னா, அதுக்கு 35,500 ரூபாய் பணம் கட்டணும். 35,500 ரூபாயை ஒரே நாள்ல கட்டாட்டாலும் ஒரு வருஷம் அதை நமக்கு ஸ்பிளிட் பண்ணி இன்ஸ்டால்மெண்ட்ல கட்டலாம். ஓகே, இப்போ டிவி எல்லாம் வாங்க 60,000 டிவி வாங்கினா 12 மாசத்துக்கு கட்டலாம். நம்ம 12 மாசத்துக்கு 5,000 கட்டலாம். அதே மாதிரி இதுக்கும் நமக்கு இதெல்லாம் கொடுக்குற வழியெல்லாம் இருக்கு. எதுக்கு அந்த மாதிரி இதை வாங்கி எதுக்காக இது 35,000 ரூபாய் கொடுத்து இதை வாங்கிடும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதை வாங்கினேன்னா கோயில்ல நடக்கிற ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நமக்கு ஸ்பெஷலா நமக்கு இன்விடேஷன் கொடுப்பா, வந்து பாருங்க வாங்கன்னு சொல்லிட்டு அது போலாம். அதே மாதிரி நீங்க அந்த கோயிலுக்கு போய் நம்ம ஒரு 3 நாளைக்கு ஃப்ரீயா தங்கலாம். தங்கறதுக்கு கெஸ்ட் ஹவுஸ்ல இடம் கொடுப்பா. ஓகே, அப்புறம் அங்க 3 வேளைக்கும் நமக்கு பிரசாதமும் கிடைக்கும். பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம் 3 இருக்குமோ இல்லைன்னா 2 இருக்குமோ தெரியல. அது என்ன கோயில்ல பிரசாதம் கிடைக்குமோ அதெல்லாம் நமக்கு கொடுத்துருவா. ஸோ அதுக்கு டோக்கன் எல்லாம் கொடுப்பா. இந்த ஊர்ல மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியாவில ஃபுல்லுக்குலையுமே ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் போறீங்க. அங்க இருக்கிற இஸ்கான் டெம்பிள் 108 இடத்துல இருக்கு. எங்க போனாலும் நம்ம தங்கிக்கலாம் 3 நாளைக்கு. அங்கே அவ கொடுக்குற பிரசாதத்தையும் சாப்பிடலாம். ஸோ இதெல்லாம் நிறைய பெனிஃபிட் இருக்கு. அதனால வந்து இது எல்லாரும் இதை முடிஞ்சதுன்னா லைஃப் மெம்பர்ஷிப் எடுத்துக்கோங்க. அந்த கார்டு கையில வச்சிருந்தாலே நமக்கு ப்ரெஸ்டீஜ், அது ஒரு இது இருக்கு. இப்போ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. பக்தி தொண்டே தலை சிறந்தது. பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் என்ன? ஏணிப்படிகள் பார்த்தோம். பக்குவமடைந்த நிலை, சாதனா பயிற்சி நிலை, அடுத்தது கர்மயோகம் அப்படின்னு பார்த்தோம். அதனால ஏணிப்படிகள். கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள் என்னென்ன இதுவும் பார்த்தோம் இல்லையா? ஸோ வாழ்க்கைக்கான பாடம். மின்சாரம் துண்டிக்கப்பட்ட விளக்கு பார்ப்பதற்கு கவர்ச்சியாக தோன்றலாம், ஆனால் அதனால எந்தவித பயனும் இல்லை. அதே போல நற்குணங்கள் ஒருவருக்கு நல்ல மனிதரை போல தோற்றத்தை தரலாம், ஆனால் பகவானுடைய தொடர்பு இல்லை என்றால் அதனால் எந்தவித ஆன்மீக பலனும் இல்லை. ஒருத்தர் வந்து ஒரு விளக்கு இருக்கு வீட்டுல, நல்ல அழகா சாண்டிலியர் வாங்கியிருக்கோம், மேல கொண்டு மாட்டி வச்சிருக்கோம். அதுக்கு ஒயர்ல வந்து கனெக்ஷன் கொடுக்க முடியல. அந்த இடத்துல அந்த பிளக் உடஞ்சி படுத்தி ஸ்விட்சும் இல்லை, சரியா இல்லை. அப்பனா என்ன பிரயோஜனம்? அது சும்மா ஒரு டெக்கரேஷனும் உட்காந்துருக்கோம், அவ்வளவுதான். அது லைட் எரிஞ்சா தானே அதுக்கு மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு பக்தி தொண்டுன்னு ஒண்ணு இருந்தா தான் நமக்கு அதுக்கு மதிப்பு. பகவானோட தொடர்பு இல்லைன்னாக்க நம்ம எவ்வளவு விதமான நல்ல காரியங்கள் பண்ணினாலும் அதுக்கு எடுப்படாது. புரியுறதா? நம்ம நிறைய சேரிட்டி எல்லாம் பண்றோம், நிறைய சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்றோம், எல்லாம் நிறைய ஏழைகளுக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்றோம், சாப்பிட்றதுக்கு அன்னதானத்துக்கு கொடுக்குறோம், எத்தனையோ பண்றோம். இருந்தாலும் நமக்கு பகவானோட நேரடியாக தொடர்பு இல்லைன்னாக்க எல்லாம் வேஸ்ட். நீங்க என்ன காரியம் பண்ணாலும் வேஸ்ட். ஓகே, அதனால ஒரு நாளைக்கு முடிஞ்சது 1/2 மணி நேரமான பகவானுக்கு நம்ம செலவழிக்கணும். இதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்திபிய வச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமக. எல்லாரும் கூடவே ஒரு வாட்டி சொல்லிடுங்க. அப்புறம் இல்ல ஒரு வாட்டி இல்ல 10 வாட்டி சொல்லிடுங்க.
Hare Krishna Mahamantra. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஓகே 10 வாட்டி சொல்லியாச்சு. எப்படி விளையாட்டா சொல்லிட்டோம் பாருங்க. இந்த மாதிரியே விளையாட்டாவே சொல்லிடுங்க. வீட்டுல குழந்தைகள் எல்லாம் கூப்பிட்டுச்சுங்கோ, இல்லைன்னா ஹஸ்பண்ட் 2 பேருமா சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுங்க. ஆஞ்சாக்கள் दिशे कृपा सिंधु पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. यस कमलाजी. Yes, ma'am. Om Tat Sat iti Srimad Bhagavad Gitasu Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Bhakti